எல்லாரும் எப்படி இருக்கீங்க தங்கம்? ரொம்ப ஹாப்பியாக சேஃபாக இருக்கீங்களா கண்ணா? எஸ், வெல்கம் டு அவர் சேனல் களிப்போட்டும் கணிதம். குட்டி, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா கண்ணா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் EVS என்விரான்மெண்டல் சயின்ஸ் சூழ்நிலையியல் அப்படின்ற ஒரு பாடத்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் 3rd யூனிட் கண்ணா, 3rd லெசன் இயற்கையின் கொடை. ஓகேங்களா? அந்த நேச்சுரல் கிஃப்ட் அதுதான் கண்ணா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 89 இயற்கையின் கொடை. ஓகேங்களா? அழகு 3 கண்ணா, இதை தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா கண்ணா? நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் கண்ணு. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், நம்மளோட வீடியோவை நம்மளோட சேனல் களிப்பூட்டும் கணிதம் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்ணா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆள் கொடுத்துருங்க கண்ணு. இதை ஏன் செய்யணும்னா கண்ணா, நம்ம ஃபர்தராக போடுற எல்லா சப்ஜெக்ட் வீடியோஸும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ராப்பராக வந்து அழகாக படிக்கலாம். அதுக்காக தான் இது சொல்கிறது. சரிங்களா கண்ணு? ஓகே. இயற்கையின் கொடை அதை பார்க்கலாமா கண்ணு? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், கற்றல் நோக்கங்கள்னு சொல்லி நம்ம எதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோன்னா, இலைகள், பூக்கள், காய்கள், கனிகள், இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா கண்ணா? ஓகே. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குழந்தை இருக்கா, செல்வி அப்படின்ற குழந்தை கண்ணு. உங்கள் வீட்டில் அதுக்கு முன்னாடி நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம், உங்கள் வீட்டில் என்னென்ன பூச்செடிலாம் வச்சுருக்கீங்க? ஓகேங்களா? இப்போல்லாம் எல்லாத்து வீட்லேயும் அழகழகான பூச்செடிகள்லாம் வளர்க்குறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ரோஸ் வச்சுருப்பீங்க, மல்லிகைப்பூ வச்சுருப்பீங்க, இல்லைனா முல்லைப்பூ வச்சுருப்பீங்க இல்லைங்களா கண்ணு? கனகாமரம் இந்த மாதிரி, அப்புறம் செம்பருத்தி, இந்த மாதிரி நிறைய பூச்செடிகள் வச்சுருப்பீங்க இல்லைங்களா கண்ணு? அதே மாதிரி காய்கறி தோட்டங்கள் நிறைய பேர் வீட்டில் மரங்கள் இருக்கும், மாமரம் இருக்கும், அப்புறம் வந்துட்டு கொய்யா மரம் எல்லாத்து வீட்லேயும் இருக்கும் இல்லைங்களா, மேக்ஸிமம் இல்லைங்களா கண்ணு? அப்புறம் பப்பாளி மரம் வச்சுருக்கீங்க, அப்புறம் வந்துட்டு கீரை வகைகள் நிறைய வச்சுருக்கேன், முருங்கை மரம் வச்சுருப்பீங்க இல்லைங்களா கண்ணா? அதுக்கப்புறம் வந்து கத்தரி செடி, தக்காளி செடி, இந்த மாதிரி கண்ணா சும்மா போட்டாலே அது பாட்டுக்கு வளரும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்னலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா கண்ணா? எஸ், அதே மாதிரி கண்ணு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த குழந்தை பேர் செல்வி. அவள் என்ன பண்ணுறா, அவங்க வீட்டு பக்கத்தில் தோட்டத்துக்கு போகிறா. அங்கே தக்காளி செடியில் அழகாக மஞ்சள் நிறத்தில் ஒரு பூவை பார்க்குறா. இங்கே பாருங்கள், ஒரு பூ இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து என்ன பண்ணுறா, பறிக்க போகிறா. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று என்ன இருக்குது, அங்கே ஒரு தேனி வருது, வந்து என்னுடைய உணவு விட்டு விடு அப்படின்னு சொல்லுதுங்களா. ஆக்சுவலி கண்ணு, பூக்குள்ளே என்ன கண்ணு இருக்கும், தேன் தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த தேனை வந்து தேனி கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு போய் என்ன பண்ணும், அந்த தேன் கூட்டில் சேர்த்து வைக்கும். ஆனால் நம்ம மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து தேன் கூட்டை கலைச்சி அந்த தேனை எட்டு வந்துடுவாங்க இல்லைங்களா? ஆனால் அதோட வேலை அது என்ன பண்ணும், தேனை சேகரிக்கும் வேலையை செய்யும் இல்லைங்களா? அப்போ அந்த தேனி என்ன சொல்லுது, இது என்னோட உணவு, அதாவது பூக்குள்ளே தான் தேன் இருக்கும், அதுதான் தேனி எடுத்துக்கும் இல்லைங்களா, நீ வந்து தொடாத அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? அடுத்து இங்கே பாருங்கள், அவளுக்கு ஒரே வியப்பு, என்ன சொல்கிறது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறா, சிவப்பு நிற தக்காளியை பார்க்குறா. அதை வந்து என்ன பண்ணுறா, பறிக்கலாம்னு நினைக்கிறேன், தக்காளியை வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறா. அப்போ ஒரு பச்சை கிளி வருது. ஓகேங்களா? ஒரு க்ரீன் பேரட் வந்து என்ன சொல்லுது, ஐயோ இது எனக்கான உணவு, விட்டுரு அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? தக்காளி வந்து என்னோட உணவு, நீ அதை எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட அந்த கிளி வந்து சொல்லுதான். ஓகேங்களா? பச்சை கிளிக்கு செல்வி பச்சை கிளியை என்ன பண்ணுறா, தக்காளியை விட்டுட்டு அப்புறமா வந்துட்டு அதோட இலையை வந்து டச் பண்ணுறா. அந்த இலையை வந்து அழகாக என்ன பண்ணுறா, வருடி கொடுக்குறா. சரிங்களா கண்ணு? அப்போ அங்கே ஒரு வெட்டுக்கிளி வருது. வெட்டுக்கிளி வந்து என்ன சொல்லுது, வெட்டுக்கிளி என்ன பண்ணுதாக்கன்னா அந்த இலையை சாப்பிடும். சரிங்களா? வெட்டுக்கிளி வந்து இது எனக்கான உணவு, தயவு செஞ்சு நீ இலையை வந்து பறிச்சிடாத அப்படின்னு சொல்கிறா. தாவரங்கள் அனைவருக்கும் பயன்படுகின்றன அப்படின்னு அப்போ தான் செல்விக்கு புரிஞ்சுது. ஒரு தாவரம் இருக்குன்னாக்கன்னா அதில் என்னென்னலாம் இருக்கும், ஒரு பூ இருக்கும், ஒரு காய் இருக்கும், ஒரு கனி இருக்கும் இல்லைங்களா கண்ணா? இலை, வேர், தண்டுன்னு எல்லா பகுதிகளும் இருக்கும் இல்லைங்களா? அந்த எல்லா பகுதிகளும் ஒவ்வொரு உயிரினத்துக்கு பயன்படுது இல்லைங்களா கண்ணா? நமக்கு அந்த தாவரங்கள் எப்படி உதவி செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கும் அதே மாதிரி இப்போ நீங்கள் முருங்கைக்கீரைனா அதெல்லாம் எனக்குன்னா அந்த இலைகளை நம்ம எடுத்து சமைச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா? காய் வந்துச்சுன்னா அந்த காய்கறிகள், கனிகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து சாப்பிட்றோம் இல்லைங்களா கண்ணு? இதே வந்துட்டு அந்த மரங்களாக இருந்துச்சுன்னா அந்த மரங்கள் என்ன பண்ணுது, நமக்கு நிறைய பழங்களையும் கொடுக்குது, நமக்கு நிழல் கொடுக்குது, அதே சமயம் நமக்கு மழை வர்றதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்குது இல்லைங்க? நிறைய மரங்கள் வளர்த்தாதான், நல்லா காடுகள் பெருகினா தான் நமக்கு என்ன வரும், நல்லா வற்றாத மழை வரும், அதனால் நீர்வளம் பெருகும் இல்லைங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்களுக்கும் காரணமாக இருக்குது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த மரங்கள், செடிகள், தாவரங்கள் தான். சரிங்களா கண்ணா? ஓகே. உடனே அந்த பாப்பா என்ன சொல்கிறா, நீதான் எங்கள் அனைவருக்கும் உணவு தருகின்றாய், மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி செடிக்கு என்ன பண்ணுறா, தண்ணி ஊற்றுறா. கண்ணு, நீங்களும் இந்த மாதிரி செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வளர்ப்பீங்க தானே கண்ணு? கதை பிடித்ததா குழந்தைகளே, நாம் தற்போது தாவர உலகத்திற்குள் பயணிப்போம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா?
இலைகள் நிறைய லீவ்ஸ் இருக்குல்ல கண்ணா, டிஃப்ரெண்ட்டாக இல்லைங்களா கண்ணு? சரி கண்ணா, நம்ம இலைகளில் ஒரு சில இலைகள் பார்க்கலாம், அதுக்கப்புறம் அதோட பண்புகள் பார்க்கலாம் சரிங்களா? இங்கே பாருங்களேன், இது என்ன இலைன்னு கேட்டிங்கன்னா இது முருங்கை இலை இல்லைங்களா கண்ணா? அந்த முருங்கை மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட முருங்கை இலை. அதுக்கப்புறம் இந்த இலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணா, இது தென்னையோலை, தென்னை மரம் இருக்குல்ல கண்ணு, அதுலேருந்து எடுக்கப்பட்ட இது தென்னையோலை சரிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து கண்ணு ஆக்சுவலி என்னென்னா ரோஜா செடி இருக்குங்களா கண்ணு, அதோட இலை சரிங்களா? இங்கே பாருங்களேன், இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நல்ல மணமாக இருக்கும் கண்ணா. இது என்ன இலைனா புதினா இலை ஓகேங்களா? அம்மா வந்து சட்னிலாம் செய்வாங்களா கண்ணு, புதினா இலை ரொம்ப வாசனையாக இருக்கிற ஒரு இலை ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது என்ன இலை கண்ணா? வேப்பிலை இல்லைங்களா கண்ணா? வேப்ப மரத்தில் எடுக்கப்பட்ட வேப்பிலை. அடுத்து இங்கே பாருங்க கண்ணா, இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கருவேப்பிலை ஓகேங்களா கண்ணு? இது என்ன கண்ணு? அம்மா சமையலுக்கு பயன்படுத்துகிற கருவேப்பிலை இல்லைங்களா? இங்கே பாருங்க, இது என்ன இலை? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது என்ன இலை கண்ணா? இது வாழை இலை இல்லைங்களா கண்ணா? நான் ஒரு சின்ன பாட்டாக எடுத்துகிட்டு வந்தேன். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக மல்லிகைப்பூ இருக்குல்ல கண்ணா, அதோட இலை சரிங்களா கண்ணு? அப்போ இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கு இல்லையா? அதாவது எல்லா இலைகளும் ஒரே மாதிரி இருக்கா? இங்கே பாருங்கள், இந்த இலை வந்து கண்ணு மிளகு தக்காளி இருக்கு இல்லைங்களா, அந்த மணத்தக்காளி அதோட இலை சரிங்களா கண்ணா? ஸோ ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு விதமான ஷேப்பில் இருக்குது. ஒரே மாதிரி தான் எல்லா இலைகளும் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை இல்லைங்களா கண்ணா? இந்த இலை வேறு மாதிரி வடிவத்தில் இருக்குது, இதே இந்த கருவேப்பிலை இது வேறு மாதிரி வடிவத்தில் இருக்குது இல்லைங்களா? இதே இந்த வாழை இலை இது வேறு மாதிரி வடிவத்தில் இருக்குது இல்லைங்களா கண்ணா? ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா அதோட அளவு இல்லைங்களா? ஒவ்வொன்று இது வாழை இலை எவ்வளோ பெருசாக இருக்குது, இந்த தென்னையோலை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது இல்லைங்களா கண்ணா? இதே கருவேப்பிலை சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும் பெருசாகவும் இருக்குது, அது அப்படியே வளர்ந்து வரதை பொறுத்து இல்லைங்களா கண்ணா? இந்த மாதிரி அதோட அளவு, வடிவம், வண்ணம் இந்த மாதிரி வெவ்வேறு தன்மைகள் கொண்டிருக்கும் சரிங்களா கண்ணு? ஸோ அதான் நம்ம வீடை சுற்றியும் இந்த இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதான் எங்கே கொடுத்துருக்காங்க, வாழை இலை, மாவிலை, முருங்கை இலை, வேப்பிலை, தென்னையோலை, துளசி இலை சரிங்களா? புதினா இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சரிங்களா கண்ணு? ஓகே, அடுத்து இங்கே பாருங்க, நீ அறிந்த வார்த்தைகளை கொண்டு இலைகளை வேறுபடுத்துவோமா? நீ அறிந்த வார்த்தைகளை கொண்டு இலைகளை வேறுபடுத்துவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க இல்லைங்களா கண்ணா? இது வந்து நம்ம என்னன்னு பார்த்தோம், தென்னையோலைன்னு பார்த்தோம் இல்லைங்களா கண்ணா? இது வந்து பனையோலை கண்ணு, இது என்ன கண்ணு? பனைமரத்தில் எடுக்கப்பட்ட பனையோலை சரிங்களா? இது பாருங்க எப்படி இருக்கு, இது எப்படி இருக்கு பாருங்களேன், இது அரச மரம் ஆலமரத்தோட இலைகள் கண்ணா ஓகேங்களா? சரி கண்ணு, அடுத்து இலையின் மேல் தேய்த்தல் ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒரு இலை இருக்குது அப்படின்னா அது மேலே அப்படியே என்ன பண்ணுறது, தேய்க்கிறதுங்களா? இந்த இலை மேலே என்ன பண்ணுறது, அப்படியே இப்படின்னு தேய்க்கிறது. ஸோ இலைகளின் மேல் வண்ண மெழுகு பென்சிலால் தேய்த்து அதன் அமைப்பை உருவாக்குறோம். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, அதில் இந்த மாதிரி இலையை வச்சுக்கோங்க, வச்சுட்டு கலர் பென்சில் வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகுமா, அடியில் அப்படியே அந்த அச்சு விழுகும் சரிங்களா கண்ணு? அப்போ அவங்க பார்க்கவே அழகாக இலை உருவாகும்னு சொல்கிறாங்க. பச்சை இலை ஒன்றை வகுப்பிற்கு கொண்டு வரவும் அந்த இலையில் ஏற்படும் மாற்றத்தை ஒரு வாரம் வரை தினமும் உற்று நோக்கவும். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் கண்ணா. இந்த வேப்பிலை இருக்குல்ல, ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது, பச்சை பசேல்னு இருக்கா, அதுக்கப்புறம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து அது என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி காஞ்சு கலரே மாறி போயிடும் கண்ணு சரிங்களா? ஸோ அதுதான் எங்கே கொடுத்துருக்காங்க, அந்த இலைகள் வந்து எப்படி மாறுது அப்படின்றத வந்து பாருங்கள், உற்று நோக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே அடுத்து இலைகள் பற்றி பார்த்தோமாக்கண்ணா, இப்போ இங்கே என்ன பற்றி கொடுத்துருக்காங்க, பூக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க கண்ணா. எல்லாருக்குமே எல்லா குழந்தைங்களுக்கும் பூக்கள் தெரியும் இல்லைங்களா? கனகாமரம், மல்லிகை, சாமந்தி, தாமரை, சம்மங்கி, ரோஜா, தாளம்பூ, செம்பருத்தி, மனோரஞ்சிதம், இது பயங்கர வாசனையாக இருக்கும் சரிங்களா கண்ணு? இந்த மாதிரி பூக்களும் எப்படி இருக்குது, நிறைய வெவ்வேறு விதமாக வித்தியாசமான மனங்கள், ஒரு பூக்கு இருக்கிற மனம் இன்னொரு பூக்கு இருக்காது, அந்த வாசனையும் வெவ்வேறாக இருக்கும் இல்லைங்களா கண்ணா? உங்களுக்கு என்ன பூ பிடிக்கும், அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சரிங்களா? ஸோ பூக்கள் எப்படி கண்ணு இருக்கும், நல்லா மென்மையாக இருக்கும், நல்ல மனமாக இருக்கும், வாசனையாக இருக்கும் இல்லைங்களா? மனம், இதழ் மென்மையான மிருதுவான சொரசொரப்பான முட்கள் இருக்கும், ரோஜா பூச்செடியெல்லாம் முட்கள் இருக்கும் கண்ணா, அந்த முள். அப்புறம் வண்ணம், சிவப்பு, இளஞ்சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் இல்லைங்களா? இதை பற்றி கொடுத்துருக்காங்க.
அடுத்து சில பூக்களுக்கு மனம் உண்டு. செண்பகப்பூ நல்ல மனமாக இருக்கும், மல்லிகைப்பூ கமகமன்னு மணக்கும், ரோஜா பூக்கும் அந்த பட்டு ரோஸ்க்கு நல்ல ஸ்மெல் இருக்கும் கண்ணா இல்லைங்களா. பூ வாடாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணணும் கண்ணா, இந்த மாதிரி தண்ணியை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதில் இந்த காம்போட வச்சு நம்ம தண்ணியை ஸ்ப்ரே பண்ணோன்னா அப்படி இருக்குமா, வாடாமல் இருக்குமா சரிங்களா. பல்வேறு வகையான இதழ்களை கொண்டுள்ளன, இதழ்களின் வடிவங்களை உற்று நோக்குவோமா. இங்கே பாருங்கள், இந்த செம்பருத்தி பூ இருக்குன்னா அதோட இதழ் எப்படி இருக்குது, இப்படி இருக்குது இல்லைங்களா. இங்கே தாமரை பூ இல்லைங்களா, அதோட இதழ் இப்படி இருக்குது. ரோஜா பூ அதோட இதழ் இப்படி தான் இருக்கும், அந்த பெட்டல்ஸ். அதுக்கப்புறம் கண்ணா இந்த சூரியகாந்தி பூக்கு இந்த மாதிரி இதழ்கள் இருக்கும் இல்லைங்களா கண்ணா. ஓகே, இப்போ நாம் இலைகள் பார்த்தோம், பூக்கள் பார்த்தோம். இப்போ நாம் பார்க்குறது காய்கறிகள். உங்கள் வீட்டில் நான் என்னென்ன காய்கறி செடிகள்லாம் போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன்ல கண்ணு. இங்கே பாருங்கள் என்னென்ன காய்கள் கொடுத்தாங்க, ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன சுண்டைக்காய், குண்டு குண்டு கத்தரிக்காய், நெட்டை நெட்டை முருங்கைக்காய், நீண்டு தொங்கும் புடலங்காய், கொடியிலே பூசணிக்காய், கொத்து கொத்தாய் அவரைக்காய், வழவழக்கும் வெண்டைக்காய், வளமான வாழைக்காய், பட்டை போட்ட பீர்க்கங்காய், பாங்கான வெள்ளரிக்காய், இத்தனையும் வேண்டுமா, இன்றைய தோட்டம் அமைத்திடுவோம், இயற்கை வளம் காத்திடுவோம். கண்ணு உங்கள் வீட்டிலலாம் தோட்டம் போட்டிருக்கீங்களா கண்ணா. இந்த தோட்டம் ரொம்ப அற்புதமான விஷயம் கண்ணு. நீங்களே வந்து இயற்கை உரங்களை போட்டு எந்த வித மருந்து செயற்கை ரசாயனம்லாம் இல்லாமல் நீங்களே என்ன பண்ணலாம், அழகாக இந்த செடிகளை வளர்த்து அதுலேருந்து காய்கறியை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கண்ணா அதோட ருசியே தனி கண்ணு. அவ்வளோ சுவையாக அவ்வளோ ருசியாக இருக்கும் சரிங்களா. ஸோ உங்கள் வீட்டில் தோட்டம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அம்மாட்ட சொல்லி தோட்டம் போடுங்க கண்ணா. சின்ன இடம் இருந்தால் போதும், எல்லா காய்கறியும் என்ன பண்ணிடலாம். உங்களுக்கு மாடி வேணும், மண் வேணும், அந்த மாதிரிலாம் இல்லை, கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட சின்ன சின்ன தொட்டி வச்சு அதுலேயே கூட வைக்கலாம் கண்ணா. ரொம்ப ரொம்ப அற்புதமாக வளர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த காய்கறிகளை பயன்படுத்தலாம். அப்போ நீங்கள் பணம் போட்டு செலவு பண்ணி காய்கறிகளை கடையிலேருந்து வாங்கவே வேண்டாம் இல்லைங்களா கண்ணு. ஓகே, நாம் அனைவரும் காய்கறிகளை உண்கிறோம். காய்கறிகள் நமக்கு என்ன செய்யுது, நம்மளோட உடலுக்கு நல்ல நலத்தையும் வலிமையையும் கொடுக்குது. நம்ம ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கோம், சக்தியோடு இருக்கோம்னா அதுக்கு காரணங்கள் இந்த காய்கறிகள் பழங்கள் எல்லாம் தான் சரிங்களா கண்ணா. உங்களுக்கு எல்லா காய்கறியும் பிடிக்குமா கண்ணா. ஒவ்வொரு காய்கறியிலையும் ஒவ்வொரு குணநலன் இருக்குது. சிலது கசப்பாக, பாகற்காயெல்லாம் கசப்பாக இருந்தாலும் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்றில் இருக்க பூச்சி எல்லாத்தையும் அது எடுத்துரும் சரிங்களா கண்ணு. அதே மாதிரி இந்த அவரைக்காய் அதுலாம் வந்து நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே இது என்ன காய் கண்ணு, இது சுண்டைக்காய் கண்ணு. இதுவும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிறில் இருக்க புழுவெல்லாம் பூச்சியெல்லாம் எடுத்து வயிற்று வலிலாம் வராமல் சுத்தமாக வச்சுருக்கும் சரிங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒவ்வொரு விதமான என்ன சொல்கிறது பண்புகள் இருக்குது, அது நமக்கு நிறைய சக்திகளை கொடுக்கும் சரிங்களா கண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெனிஃபிட்டு. ஓகே, காய்கறிகள் எவ்வளவு அழகாக அடுக்கப்பட்டுள்ளன என்பதை பார்த்தாயா. இங்கு என்னென்ன இருக்குது, முட்டைக்கோஸ், தக்காளி, வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய் மற்றும் கேரட் போன்ற பல காய்கறிகளை பார்க்கிறோம். அவற்றை நாம் அடையாளம் காண்போமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்களேன், முட்டைக்கோஸ் இங்கே இருக்குது, இங்கே காலிஃப்ளவர் இருக்குது, இங்கே முருங்கைக்காய் இருக்குது, இங்கே தக்காளி இருக்குது, இங்கே கத்தரிக்காய் இருக்குது, இங்கே பாகற்காய் இருக்குது இல்லைங்களா கண்ணு, இங்கே பீர்க்கங்காய் இருக்குது, இங்கே இது வந்து என்ன காய் கண்ணு, கசப்பாக இருக்கும் கண்ணு, ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது சரிங்களா கண்ணா. இதோட பழம் வந்து ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கும் கண்ணு, வெள்ளரி பழம் மட்டுமே தான் இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும் கண்ணா. சரி ஓகே, நாம் டெய்லியும் பயன்படுத்துகிற காய்கறிகள் இது என்ன கண்ணா, ஆனியன் வெங்காயம், இது ஜிஞ்சர் இஞ்சி, கார்லிக் பூண்டு, பீட்ரூட், முள்ளங்கி, ரேடிஷ், இது லேடிஸ் ஃபிங்கர் வெண்டைக்காய் இல்லைங்களா. வெண்டைக்காய் வந்து என்ன கண்ணு சாப்பிட்டா நல்லா கணக்கு வரும்னு சொல்லுவாங்க, நல்லா மூளை வேலை செய்யுமா, அறிவாளியாக இருப்பீங்களாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கத்திரிக்காயின் பல்வேறு வகைகளை பார்க்கவும் கண்ணா. இதை பூனை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் கண்ணு இந்த கத்திரிக்காய்லாம் எங்கன்னா கர்நாடகா சைடு கிடைக்கும் கண்ணா. இந்த இதெல்லாம் வந்து நம்ம சைடே கிடைக்கும். எப்படி விதவிதமான கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு விதமான கத்திரிக்காய் வந்து விளையும் சரிங்களா கண்ணு. ஓகே, காய்கறி மனிதனை உற்று நோக்கு. எந்தெந்த காய்கறிகளால் காய்கறி மனிதன் உருவாக்கப்பட்டுள்ளான் என்பதை அடையாளம் காண். அவற்றை நீங்கள் கற்றறிந்த வார்த்தைகளை பயன்படுத்தி விவரி. பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் என்னென்ன காய்கறிகள்லாம் இருக்குது கண்ணு பார்ப்போமா. இங்கே பாருங்கள்,
இங்கே மேலே என்ன வச்சுருக்காரு ஒரு தலையில் பூசணிக்காய் இருக்குது, இங்கே உருளைக்கிழங்கு இருக்குது, இங்கே மிளகாய் இருக்குது, இங்கே கத்திரிக்காய் இருக்குது, பீட்ரூட் இருக்குது, தக்காளி இருக்குது, புடலங்காய் இருக்குது, அதுக்கப்புறம் வந்துட்டு கேரட் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய காய்கறிகள், முட்டைக்கோஸ் எல்லாம் இருக்கா கண்ணு. சரி, இதை வச்சு இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்க்கலாமா. எந்தெந்த காய்கறிகள் கடினமாக உள்ளன கண்ணா. இந்த பரங்கிக்காய் இருக்குல்ல கண்ணு, இதில் இருக்க தோலை எடுக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கத்தி வச்சு எடுத்தால் கூட வராது கண்ணா, அவ்வளோ ஒரு கடினமான காய்கறிகள் அதெல்லாம். சரிங்களா கண்ணா. அப்புறமா வந்துட்டு முருங்கைக்காயும் அப்படி தான் நல்லா கடினமாக இருக்கும் கண்ணா. எந்த காய் நீளமாகவும் பச்சையாகவும் உள்ளதுன்னா இந்த முருங்கைக்காய் தான், நல்லா நீளமாக இருக்கும் இல்லைங்க கண்ணு. அதுக்கடுத்தது வந்து எந்த காய் ஆரஞ்சு நிறத்தில் உள்ளதுன்னா கேரட் ஆரஞ்சு நிறத்தில் இருக்குது, இந்த பரங்கிக்காய் வந்து ஆரஞ்சு நிறத்தில் இருக்குது இல்லைங்களா. சரி கண்ணா, ஒரு குழு ஒரு காய்கறியின் தன்மையை குறித்து விவரிக்க, மற்றொரு குழு அதன் பெயரை கண்டறிகன்னு சும்மா விளையாட சொல்கிறாங்க கண்ணு. இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, இது ரொம்ப நல்லாயிருக்கும் கண்ணு. இந்த வெண்டைக்காய் இருக்குல்ல, இப்போ நீங்கள் ஒரு பூ மாதிரி ஏதாவது வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த வெண்டைக்காயை வந்து ஏதாவது ஒரு கலரில் அச்சு வச்சு அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், அது மேலே வரைஞ்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் கண்ணா வெண்டைக்காய் அச்சு. இங்கே பாருங்கள், இது கேப்சிகம் குடைமிளகாயோட அச்சு எப்படி இருக்குது பாருங்களேன். இது கேரட்டில் அச்சு வச்சுருக்காங்க வெவ்வேறு விதமான கலரில். இது எலுமிச்சம்பழத்தை வச்சு அச்சு வச்சுருக்காங்க கண்ணா, அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. சரி கண்ணா, நம்ம இன்றைக்கி என்னென்ன பார்த்தோம், வெவ்வேறு விதமான இலைகள் பார்த்தோம், அப்புறம் பூக்கள் பார்த்தோம், அப்புறம் நம்ம என்ன பார்த்தோம் கண்ணா, காய்கறிகள் பார்த்தோம். இந்த காய்கறிகள் எல்லா காய்கறிகளும் உடலுக்கு சக்தியையும் வலிமையையும் ஆற்றலையும் கொடுக்குது. நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல அறிவு வேலை செய்யும், நல்லா நீங்கள் படித்தது எல்லாத்தையும் புரிஞ்சுப்பீங்க, ரொம்ப ரொம்ப திறமையான குழந்தைங்களா இருப்பீங்க. அதனால் அம்மா எந்த காய் செஞ்சு கொடுத்தாலும் என்ன பண்ணுவீங்க, அதை வேஸ்ட் பண்ணாமல் நிறைய சாப்பிடுவீங்க. சரிங்களா கண்ணா. எப்பவுமே காய்கறிகள் பழங்கள் நிறைய சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடாம இந்த நொறுக்கு தீனிகள் அதிகமாக சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையான பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லது கண்ணா. இந்த சேலட் வெஜிடபிள் சேலட் கூட நல்லாயிருக்கும் கண்ணு. நல்லா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி போட்டு அதில் மிளகுத்தூள் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு உப்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கண்ணா வெஜிடபிள் சேலட். ஓகேங்களா, அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே கண்ணா, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் குட்டீஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட் என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா கண்ணா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள் கண்ணு. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்ணா. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வந்துடும். ஓகேங்களா. பாய் குட்டீஸ், டேக் கேர்.